ஓகே, ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். முதல்ல நீங்க செஞ்சிருக்கிற இந்த விஷயத்தை டிஸ்மேண்டில் பண்ணுங்க. இந்த குடும்பத்திலேயே நான் மட்டும்தான் நார்மலா இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்க கடுப்பேத்துறீங்க. Now let's get serious. நான் போட்டிருக்கேன் பாத்தியா? இதான் சீரியஸ். இந்த முட்டை அதுவா புரியாது. நாம அதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தணும். எங்க கிட்ட அடக்காக்கிறதுக்கான ப்ளூ பிரிண்ட் இருக்கு. பெரிய அறிவாளிங்க நினைப்பா. அன்பானவங்களா சிந்திங்க. அறிவியல் போக்குல இல்ல, மதர் மாதிரி சிந்திங்க, மெக்கானிக் மாதிரி இல்ல. தாய்மை நிரந்தரம், அது விளையாட்டு அல்ல. சொல்லும் பாசப்பாட்டை வேறு கண்ணும் தாபம். கருத்துமாய் பார்த்துக் கொள்ளும் தாய்மை தேவை அறி. அதனால் நான் தேவை கண்டுபிடிக்க தாய். இப்போ நீ தோக்க போற தொழில்நுட்பம் சீரும் தாய்மைக்கு வாழ. எப்போதும் அது தாய்காலத்தான். தாயத்தை மென்மையாக்குமா? கல்லீரல் மட்டும் தான் மேற்கொள்ளும். இதனால் தாயை செய்ய முடியாது, தெரிஞ்சுக்கணும். அது இயற்கையின் நிலை, நீ புரிஞ்சுக்கணும். இந்த போட்டிக்கு முன்னாடியே தோத்தாச்சு தொழில்நுட்பமே, தாய்மை ஜெயம். தோத்தாச்சு தொழில்நுட்பமே, தாய்மை ஜெயம். உன்னை பத்திரமா பாத்துக்க வேண்டியது இந்த கேண்டிஸோட பொறுப்பு. நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் என்ன சொன்னேன்னா, ஜவால கிரி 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 லாலா போட்ட வடகிரி மூஞ்ச பாரு திமிங்கல வாயான்னு சொன்னேன்.